இன்னைக்கு என் கூட இருக்கக்கூடிய நபர் அறிமுகம் தேவையில்லை, எல்லாருக்கும் பிடித்த விஜய் ஆண்டனி அவர்கள். இது தெரியாமல் தான் பண்ணேன். நான் வந்து பயங்கரமாக பிளான் பண்ணேன். இன்டெரக்டான டிசிஷன்ஸ் தான் நிறைய எடுத்துருக்கேன். அது ஒரு ரிஸ்க்கு தெரியாமல் எடுத்துருக்கேன். ஒரு லைஃப் ஸ்டைலில் நீங்கள் சேரில் உட்காந்து பார்த்தா ஐயோ நம்ம என்னமோ தெரியல, எனக்கு அடிபட்டு மறுநாள் ஐசியூன்னு நினச்சேன் இல்லையா. அந்த கேமரா ஃபோட்டோ பார்த்து பக்கத்தில் விஜய் ஆண்டனி பேரை பார்க்குறாரு. விஜய் ஆண்டனி சரி, நீ 8 hours எனக்கு வேலை கொடுக்குற, அந்த வேலைக்கு சம்பளம் கொடுக்குறேன், அதோடு நிறுத்திக்கோ. நல்லா இருக்கீங்களா கார்த்தி? நல்லா இருக்கேன் சார். துபாயில் சந்தித்ததுல கப்பெல்லாம் எதுக்காக கொடுப்பாங்க தெரியுமா? ஆக்சுவலாக நீங்கள் சொல்லுங்கள், இந்த மாதிரி கப்பு எதுக்கு கொடுப்பாங்க தெரியுமா? தண்ணி குடிக்கிறதுக்கு. அப்படி உங்கள் ஊரில் தான் குடிப்பீங்களா? பேர்லாம் நல்லா தான் இருக்குது, கில்லி ரேடியோ. அப்போலாம் என்ன ஊற்றி வச்சிருக்கணும் நீங்கள்? துபாய் வந்திருக்கோம் நம்ம. நோட் பண்ணுங்கப்பா. நோட் பண்ணுங்க, நெக்ஸ்ட் டைம்ல இருந்து நம்ம மாற்றிடுவோம் சார். இதை நல்லா இருக்கேன் சார். எப்படி அட்லீஸ்ட் கலர் தனியாக கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் மேட்ச் பண்ணுறதுக்கு. உங்கள் பேருக்கு சொல்கிறேன், கில்லி ரேடியோன்னு வச்சா அது மாதிரி இருக்கணும். கரெக்ட் சார், கில்லியாக இருந்திருக்கணும். நைஸ். எஸ். ஸோ ஹவுஸ் துபாய் சார்? சூப்பராக இருக்குது ஆக்சுவலி, ரொம்ப நல்லா இருக்குது. ஆக்சுவலி முன்னாடி வந்திருக்கேன். ஓகே. ஐ திங்க் ஏதோ அவார்ட் ஃபங்க்ஷனுக்காக வந்திருக்கேன். அப்போ நான் உலகத்தில் வந்து ரொம்ப நைட் இப்போ வேணால் நடந்து போகலாம், சேஃப்டியான ஒரு சிங்கப்பூர் தான் நினச்சிட்டு இருந்தேன். துபாய் ஈக்குவலி வந்து ப்ரொடெக்ஷன், கேர்ள்ஸ் நடந்து போகிறது, லைஃப் ஸ்டைல், நீட்னஸ் அண்ட் ரூலிங் அண்ட் எவ்ரி திங், நல்ல அட்மினிஸ்ட்ரேஷன் ரொம்ப நல்லா இருக்குன்றதை ரியலைஸ் பண்ணுறேன் ரீசெண்ட்லி. ஓகே. அண்ட் தே ஆர் கிவிங் இம்பார்ட்டன்ஸ் டு ஷூட்டிங், சினிமா சம்மந்தமான விஷயங்கள் நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்கன்னு கேள்விப்படுறேன்றதுனால நிறைய ஆப்ரேஷன்ஸ் ஃபியூச்சர் துபாயிலேருந்து பண்ணலான்னு பிளான் பண்ணுறேன். சூப்பர். நாமெல்லாம் சேர்ந்து ஒன்றா ஜாலியாக இருக்கும். நிச்சயமாக எங்களுடைய சப்போர்ட் எங்கள் டீம் இருக்குது. அண்ட் அதே மாதிரி சார், கிழக்கு கடை சாலையில் ஒரு சின்ன ரோல், நான் இன்னைக்கு திரும்பி பார்க்கும்போது பிச்சைக்காரன் 2 கடன் வந்துட்டோம். இன்னைக்கு திரும்பி பார்க்கும்போது அந்த ஜேர்னி எப்படி இருக்குது சார்? அதாவது கொஞ்சம் மேலே உயரமாக தான் இருக்குது. எதுவும் தெரியாமல் தான் பண்ணேன். நான் வந்து பயங்கரமாக பிளான் பண்ணேன், அங்கே போய் இருக்க போகிறேன் அடித்து, அந்த அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. பிளைண்ட்லி அந்த மூமெண்ட்டில் ரொம்ப இக்னரண்ட்டான டிசிஷன்ஸ் தான் நிறைய எடுத்துருக்கிறேன். அது ஒரு ரிஸ்க்கு தெரியாமல் எடுத்துருக்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணுறது ஒரு கோடிகள் சம்மந்தப்பட்டது. நான் ஃபஸ்ட் படம் ப்ரொடியூஸ் பண்ணும்போது அது பெரிய டேஞ்சரஸான ஒரு முடிவு. அது வெளியே வந்து பார்க்கும்போது ஒரு ஹீரோவாக இண்டஸ்ட்ரியில் லான்ச் ஆகி ஒருத்தர் சஸ்டெயின் பண்ணுறது சாதாரண விஷயமேன்னு தெரியுது. அந்த டைமில் வந்து ஒரு குருட்டு நம்பிக்கை எனக்கு. ஆக்சுவலி பிச்சைக்காரனில் ஒரு டயலாக் இருக்குது, எதையுமே ஒரு நம்பிக்கைன்றதே, நம்பிக்கையோட பலம் எப்போ உருப்படியாக இருக்கும்னா அது முழுசாக நம்பும்போது தான் இருக்குன்ற மாதிரி என்னமோ நம்பியிருக்கிறேன் ரொம்ப. நான் ஆக்சுவலாக எடுத்ததெல்லாம் ராங் டெசிஷன், ஆனால் ரொம்ப நம்பிக்கையை வந்து என்னை காப்பாற்றி கொண்டு. பட் இல்லை, ராங் டெசிஷன்ஸ் அப்படிங்கிறத தாண்டி நிறைய பேருக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்கிறீங்க அப்படிங்கிறதே சொல்லலாம். உதாரணத்துக்கு சார், சினிமா பொறுத்த வரைக்கும் முன்னாடி எப்படி இருந்ததுன்றது தெரியல, நம்ம சினிமாவில் இருக்கிறதுனால படம் எடுக்கிறது ஈஸி, ரிலீஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்யா அப்படிங்கிற சுச்சுவேஷனுக்கு வந்துட்டோம். ஒரு இசையமைப்பாளராக ஆரம்பித்து ஒரு சின்ன ரோல் பண்ணி ஒரு ஆக்டர், அப்புறமா நீங்கள் சொன்ன ப்ரொடக்ஷன்றது நம்ம 10வது படம் இல்லையா, பெரிய விஷயம் நீங்கள் திரும்பி பார்க்கும்போது. ஸோ இந்த ஜேர்னியில் நிறையா அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் உங்களுக்கு வந்துருந்துருக்கலாம். எந்த சுச்சுவேஷனில் நம்மளால் அதை புல் ஆஃப் பண்ண முடியும்னு டிசைட் பண்ணீங்க? இது நடக்கும் அப்படிங்கிறது நீங்கள் சொன்னீங்க, டிசைடே பண்ணலை. இப்போ என்கிட்டையும் பேசும்போது வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, விஜய் ஆண்டனி சார் வந்து என்ன ரியாலிட்டியோ அதை பேசுவார், என்ன இருக்கோ அதை செய்வார் அப்படின்றது தான். அதை பற்றி சொல்லுங்கள். நிறைய டவுன்ஸ் இப்போவுமே இருக்குது ஆக்சுவலி. இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் எனிபடி எடுத்துக்கங்களேன், யார் உலகத்தில் பெரிய கில்லின்னு சொல்லுங்களேன். இந்த உலகத்தில் இலான் மஸ்க் சொல்லலாமா? அவர் தானே கில்லி. அவருக்கு 1000 பிரச்சனை இருக்கும். புரியுது. அவர் லைஃப் ஸ்டைலில் நீங்கள் சேரில் உட்காந்து பார்த்தா ஐயோ நம்ம இப்போ ஆர்ஜியாக இங்கே இருந்துட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி தோணும். அந்த ஆள் பல இன்டர்வியூஸ் நான் பார்த்துருக்கேன். இலான் மஸ்க் பேசும்போது அழாத குறை கண்ணில் வந்து கட்டிட்டு நிற்கும். ஆக்சுவலாக எங்கே படுத்துருந்தீங்கன்னு கேட்பாங்க, அவர் கராஜில் ஓரமாக காட்டுவார், இங்கே தான் படுத்துருந்தேன் முன்னாடி தருவார். ஸ்பேஸ் எக்ஸில் போய் உட்காந்துருக்காரு. எல்லாருக்குமே அவங்களோட ஸ்டைலில் வந்து ஒரு பிரச்சனை, இஷ்யூஸ் இருக்குது. நம்ம சீஃப் மினிஸ்டர் தான் பெரிய கில்லி நினச்சிட்டு இருப்போம், அவருக்கு இல்லாத பிரச்சனைகள் கிடையாது. இவர் சும்மா ரோட்டில் போகிற ஒருத்தன் கேட்குற கேள்வியெல்லாம் ரொம்ப நாக்கப்பிடிக்கிற மாதிரி இருக்கும், அதையும் பொறுத்துட்டு இருப்பார். பிரைம் மினிஸ்டருக்கு இல்லாத பிரச்சனை இல்லை, தூங்க மாட்டான், அடுத்த எலெக்ஷன் ஜெயிப்போமா மாட்டோமான்றது லைஃப்பில் எல்லாருக்குமே வந்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸு, ப்ரெஷர்லாம் இருக்க தான் செய்யும். எப்படி எடுத்துக்கிறோம் அப்படின்றதுனால நீங்கள் விரும்பினாலும் விரும்பாட்டாலும் ஒரு பிரச்சனை உங்களை வந்து சேர்ந்தே தீருவோம். ஆக்சுவலி நம்மளே விரும்பி எடுத்துக்கிட்டோம்னா நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் சூஸ் பண்ண பிரச்சனைகள் தான் இப்போ நான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன். சம்மடி பெருசா அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி நான் விரும்பி எடுத்துக்கிட்டேன். அதை கரெக்டாக பவுன்ஸ் பண்ணி திருப்பி ரிப்ளை பண்ணி ஹேண்டில் பண்ணுறேன். புரியுது சார். ஒரு இசையமைப்பாளராக ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணி ஃபஸ்ட்டு நடிகர் அப்படின்ற வந்தப்போ நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இப்போவுமே கமெண்ட்ஸ் வரும், நிறையா வந்து கிரிட்டிக்ஸ் வருவாங்க. ஸோ இன்றைக்கி காலகட்டத்தில் வந்து ஒரு கிரிட்டிக்ஸை ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறது பெரிய விஷயம் சார். நீங்கள் சொல்லுங்களேன் அது எப்படின்றது. கண்டிக்கவே மாட்டேன். சரி, என்னோடய வாழ்க்கை, நான் வாழ்கிறேன்,
நல்லா இருந்தாலும் கஷ்டமாக இருந்தாலும் நான் ஒருத்தன் தான் ஹேண்டில் பண்ண போகிறேன். பேசுகிறவன் பேசிக்கிட்டே இருப்பான், சும்மா உட்காந்தாலும் பேசுவான், நின்னாலும் பேசுவான், படுத்தாலும் பேசுவான், இதுக்குமே ஒரு பேச்சு இருந்து தான் இருக்கும். உன் வாழ்க்கையை நீ வாழ், என் வாழ்க்கையை நான் வாழ்கிறேன் அப்படின்ற மாதிரி எதையும் யோசிக்க மாட்டேன். நான் என்னோடய பாலிசி, என்னோடய எத்திக்ஸ் எல்லாமே நான் பண்ணுறது ஒருத்தனை பாதிக்கிறதா இருந்தால் தான் யோசிக்கணும். என் வாழ்க்கையை நான் வாழும்போது நான் இதை பற்றியும் யோசிக்கக்கூடாது. நான் சப்போஸ் நான் கண்ட்ரவையான ஒரு காரியத்தை பண்ணால் கூட அது என் லைஃப்டா, நான் எனக்காக பண்ணுறேன், கண்ட்ரவே இருக்கலாம், அது யாரையா பாதிச்சுதா அப்படிங்கிறது. அப்போ தான் வந்து அதுக்கு எல்லாமே பதில் சொல்லணுமே தவிர்த்து நம்ம என் வாழ்க்கையை வாழும்போது அதை பற்றி அதுக்கான கிரிட்டிக்ஸ் அது இதுக்குமே யோசிக்கிறது இல்லை. ஆக்சுவலி புரியுது. 2016 மார்ச்சில் பிச்சைக்காரன் ரிலீஸ் ஆச்சு. ஸோ யாருமே எதிர்பார்க்காத ஒரு மிகப்பெரிய ஹிட் சார். நம்ம உங்கள் லைஃப்பில் ஒரு டேர்னிங் கொடுத்தது, ஆந்திராவில் ஹிட்டு, அது எங்கே ரிலீஸ் பண்ணாலும் பெரிய ஹிட் ஆச்சு. ஸோ அப்போ ஆரம்பித்த ஜேர்னின்னு நினைக்கிறேன் பார்ட் 2 எடுக்கணும்னு. இன்னும் நிறைய டேரக்டர் சர்ச் பண்ணீங்க, நானே டேரக்டர் நானே ரைட்டர் அப்படின்றத எப்போ டிசைட் பண்ணீங்க சார்? அது எப்போ நடந்தது? ஆக்சுவலாக நான் பிச்சைக்காரன் பார்ட் 1 பண்ணும்போதே அந்த கதையை கேட்கும்போது அழுதேன். எப்போவுமே நான் பப்ளிக்காக தான் இருக்கேன். இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா கிரியேட்டர் மாதிரிலாம் நான் பிஹேவ் பண்ணுறதில்ல, தாட் ப்ராசஸில் அப்படி கிடையாது. பப்ளிக்கு என்ன தோணுமோ அந்த காமன் எமோஷன் தான் எல்லாத்தையுமே ரிலேட் பண்ணுற லைஃப்பில். அந்த கதையை கேட்கும்போது எனக்கு கண்ணீர் வந்துச்சு. 10 தடவை அழுதுக்க வேண்டியது படம் கதை கேட்கும்போது கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டேன். கடைசியில் சசி சார் கதை சொல்லி முடித்த உடனே சார் ஒரு நிமிஷம் அழுதுக்கிறேன்னு சொல்லிட்டு எமோட் பண்ணேன். ஏன்னா அந்த வேல்யூ சிஸ்டம் அப்படி என்னமோ ஒரு இனம் புரியாத ஒரு உணர்வு அது கிரியேட் பண்ணிச்சு. இதுதானே கண்டிப்பாக பப்ளிக்கோட ஒப்பீனியனாக இருக்க போகுது. இன்ஃபேக்ட் வெறும் கதையை கேட்டு இப்படி ரியாக்ட் பண்ணுறேன், பப்ளிக்காக ஒருத்தன் பார்த்தாங்கன்னா எப்படி ரியாக்ட் பண்ணுவான்றது தான் 100% கான்ஃபிடன்ஸ் எனக்கு இருந்துச்சு. நான் கதை கேட்கும்போது எதை பேஸ் பண்ணி கேட்குறேன்னா, ஒரு மியூசிக் டைரக்டர் உள்ளே இருக்கிறேன், ஒரு எடிட்டர் உள்ளே இருக்கிறன்றதுனால என்னால் வந்து அதை கரெக்டாக ஃபிலிம் ஃபார்மெட்டில் கன்வெர்ட் பண்ணி பார்க்க முடியும். புரியுது. அப்படி கேட்டு 100% பிளாக் பஸ்டர்னு சொல்லிட்டு அன்றைக்கே ஃபைனல் பண்ணிட்டேன் அந்த படத்தை. ஓகே. அப்போது வந்து அது முடித்த உடனே இமீடியட்டாக பிச்சைக்காரன் 2 ஆரம்பிக்கணுன்ற எண்ணம் இல்லை எனக்கு. கொஞ்சம் லேட்டராக வந்துச்சு. ஆனால் எப்படி பண்ண முடியும் அந்த மாதிரி ஒரு அது வந்து ஒரு எப்பிக் அந்த படம். ஆக்சுவலாக நிச்சயமாக அது லோ பட்ஜெட்டில் இருக்கப்பட்டாலும் அது சொன்ன வார்த்தைகளும் அந்த பேசின வசனங்களும் இருக்குல்ல, 100 சாமி இருந்தாலும் அம்மா மாதிரி வராது. ஸோ ஒரு சாமி பண்ணுறதே கஷ்டம், 100 சாமியை சேர்த்து அதுவும் ஈக்குவல் பிச்சைக்காரனை பண்ண முடியுமா? கம்ப்ளீட்லி இம்பாசிபிள். ஆனாலும் சின்ன ஆசை மனசுக்குள்ளே. சார்கிட்ட கேட்டேன், சார் ஏதாவது ஐடியா இருக்குமா, யோசிங்க சார் சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லி பார்த்தேன், யாருமே அந்த ஐடியாவோட வரல. ஒரு 6-7 வருஷத்துக்கு அப்புறமா திடீர்னு ஒரு நாள் எனக்கு ஐ திங்க் 2016 பிச்சைக்காரன் ரிலீஸ் ஆச்சு. 2020 வந்து ஒரு ஐடியா ஸ்பார்க் ஆச்சு. ஓகே, ஒர்க் அவுட் ஆகாமான்னு டெவலப் பண்ணி பார்த்தேன். அது பிச்சைக்காரன் 1 மாதிரி இருந்துச்சான்னு பார்த்தேன், இல்லை வேறு ஸ்கேலில் வேறு மாதிரி இருந்துச்சு. அதே சமயத்தில் பிச்சைக்காரன் டைட்டில் ஜஸ்டிஃபை பண்ணுமா கேட்டு பார்த்தேன், அதெல்லாம் இருந்துச்சு. சரி பண்ணிடலாம். பிச்சைக்காரன் பார்ட் 1 பார்த்தவங்க என்ன வருவாங்க, அதே மாதிரி வேணாம், ஆனால் அதில் இருந்ததுலாம் எங்களுக்கு அதே மாதிரி அந்த ட்ராவல் வேணும்னு எதிர்பார்ப்பாங்க. அதெல்லாம் இருக்கான்னு நான் திங்க் பண்ணி பார்த்தேன். அதில் அந்த படத்தில் இருந்துச்சு. பிச்சைக்காரன் 2 படம் அனௌன்ஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அவர் தான் கேட்டேன் நான் பண்ணுறேன், டைரக்ட் பண்ண சொல்லி. சசி சார் பிஸியாக இருந்தாங்க. அப்புறம் வேறு 10 டேரக்டர்ஸ் கேட்டு பார்த்தேன். அவங்க எல்லோரும் எனக்கு இந்த ஸ்கிரிப்டை கேரி பண்ணுவாங்கன்னு டவுட் வந்துச்சு எனக்கு. வழியே இல்லாமல் இந்த டிசிஷனை எடுத்தேன். குறிப்பாக சார் ஒரு டிசிஷன் எடுக்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி நீங்கள் சொன்ன மாதிரி தான் ஒரு ப்ரொடக்ஷன் நீங்கள் தான், டேரக்டர் நீங்கள் தான், அண்டு ரைட்டர் நீங்கள் தான். எல்லாமே ஒரு ஆள் பண்ணும்போது இன்றைய காலகட்டத்தில் வந்து ஃபேமிலி சப்போர்ட்ன்றது ரொம்ப முக்கியம். என்ன தான் மேடம் நம்மளுக்கு வந்து சப்போர்ட் இருந்தாலுமே அந்த மோட்டிவேஷன் எப்படி இருந்தது சார்? ஏன்னா எல்லா நேரங்களையும் கூட இருக்காங்க அப்படிங்கிற போது. நான் வந்து ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் நான்னா என் ஒய்ஃபுக்கு ரொம்ப உயிர், ரொம்ப பொசிஷன்ஸ் அதிகம் அவங்களுக்கு இருந்தாங்க. ஃபேமிலி சப்போர்ட்ன்றது எனக்கு எப்படி இருக்குன்னு சொன்னால், குழந்தைங்களை பற்றி நான் கண்டுக்க மாட்டேன். வீடை வளர்க்குறது, வீடை பார்க்குறது, குழந்தைங்களை கண்டிக்கிறது அவங்க பண்ணிகிட்டு இருந்தாங்க. மற்றபடி ஒர்க் விஷயத்தில் எனக்கும் அவங்களுக்கும் கம்ப்ளீட்டாக இது வேறு இல்லையா, எடிட்டிங் கதை அப்படின்றத தலையிட மாட்டாங்க விஷயத்தில். பட் என்னோடய நேச்சர் எப்படின்னா, நான் யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன். ஒர்க்குன்னு வந்தால் கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் மறந்து, ஃபேமிலியில் பிரச்சனையே இருந்தால் கூட நான் வேலை செய்யும்போது அதெல்லாம் மறந்துடுவேன். ஓகே, அந்த ஒர்க்குக்கான கம்ப்ளீட் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவேன். புரியுது. ஸோ அவங்க வீடை பார்த்துக்கிறாங்க, நான் வேலையை பார்த்துக்கிறேன், அந்த மாதிரி தான். பிரமாதம் சார். பிச்சைக்காரன் 1 நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு எபிக், அதை பற்றியே நான் பேசலை. அதை கண்டிப்பாக மனசில் வச்சுட்டு தான் இன்றைக்கும் நிறைய பேர் வருவாங்க. உதாரணத்துக்கு வந்து ரேடியோ கில்லியில் நாங்கள் ஒரு கான்டெஸ்ட் நடத்தி டிக்கெட் கொடுக்குறோம் அப்படின்னா, பிச்சைக்காரனுக்காக தான் டிக்கெட் வேணும் அப்படிங்கிறவங்க கேட்குறவங்க இருக்காங்க. ஸோ ஒரு ஹைப் இருக்குது. அந்த ஹைப் எப்படி சொல்கிறது வந்து நம்ம எதுவுமே கொடுக்காத ஒரு ஹைப் சார். அப்போ அந்த படம் இருக்குது, அதே மாதிரி இருக்கும். என்ன மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கோம் சார் இந்த ஆஸ் ரைட்டராக சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு, அப்புறம் நான் டேரக்டராக கேட்குறேன். அந்த பிச்சைக்காரன் பார்ட் 1 வந்து ஃபுல்லாக சொல்லி முடிச்சிட்டோம். அதே பார்ட் சீக்குவலாக பண்ணி அதே ஹீரோயினை போட்டு அதே அம்மாவை போட்டு பண்ணுறதா இருந்தால் நிறைய பாசிபிலிட்டி எனக்கு கண்ணுக்கு தெரியல. ஆக்சுவலாக பெருசாக பண்ண முடியல. அப்படின்றதுனால சீக்குவல் வேணான்னு முடிவு பண்ணிட்டேன். கம்ப்ளீட்டாக இன்னொரு பிச்சைக்காரன். அதே சமயத்தில் பிச்சைக்காரன் பார்ட் 1 பார்த்தவங்க எல்லாருக்குமே தேவையான எமோஷன்ஸ் இருக்கணும். ஓகே, அதில் ஒரு ஸ்பிரிச்சுவல் வேல்யூ இருந்துச்சு, இன்னும் அதில் வந்து ஒரு பாசம் இருந்துச்சு, பிச்சைக்காரன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கதை சொல்லப்பட்டுச்சு. இதெல்லாம் எடுத்து இங்கே வச்சுட்டு கம்ப்ளீட்டாக வேற ஒரு கதை பண்ண தான் ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டாக வேற ஒரு கதை பண்ணேன். அதே சமயத்தில் இன்னொரு அதே மாதிரி ஸ்கேலில் படம் பண்ணால் சின்னதாகவும் இருக்கும்.
பெருசாக பண்ணுறதுக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவோட பொசிஷனை வந்து இந்தியாஸ் 7th richest பர்சன் ஆக்குனேன். ஓகே. அதை சுற்றி கதை பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக ரொம்ப பெருசாகிடுச்சு படம். ஆக்சுவலி நான் பண்ணது எல்லாமே இந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு கோடு போட்டு அதை நோக்கி வரைய ஆரம்பித்தேன். ஓகே. கண்டிப்பாக பெருசாக பிச்சைக்காரன் 1 பார்த்த எல்லாருக்கும் பிச்சைக்காரன் 2 பிடிக்கும். இன்னொன்று சார், இப்போ நம்ம ஒரு இயக்குனராக நம்ம ஒரு படம் பண்ணும்போது சில நேரங்களில் நம்ம வந்து சில விஷயங்களை வந்து விட்டு கொடுத்து தான் ஆக வேண்டியது இருக்கும். லைக் இது மாதிரி ஒரு பட்ஜெட்டாக இருக்கலாம், இல்லை கதையில் மாற்றங்கள் அப்படின்றது. பட் நீங்களே டைரக்ட் பண்ணனால அதுக்கான ஆப்ஷன்ஸே இல்லை. ஸோ அந்த காஸ்ட் அண்ட் க்ரூ அப்படிங்கிறது எப்போ டிசைட் பண்ணீங்க? யோகி பாபுவாக இருக்கட்டும், ஹீரோயினாக இருக்கட்டும், அதை பற்றி சொல்லுங்கள் சார். நான் டிசைட் பண்ணவே இல்லை, சில ஸ்கிரிப்ட் டிமாண்ட் பண்ணது தான். இந்த ரோல் இவர் பண்ணால் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஸ்கிரிப்ட் கேட்குது, அவர் போட்டாச்சு. இந்த ரோல் யார் பண்ணால் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஜென்ரலி பேசிகிட்டு இருக்கும்போது நான் என் டீம்லாம் சேர்ந்து யோகி பாபு சரியாக இருப்பார்னு முடிவு பண்ணுறோம். ஸோ நான் டிசைட் பண்ணுறது எதுவுமே இல்லை, ஆட்டோமேட்டிக்காக ஃப்ளோவில் என்ன வருதோ அதை டிசைட் பண்ணுறது தான். ஸ்கிரிப்ட் சூஸ் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக அதுக்கான ஆட்கள் எடுத்துச்சு. சூப்பர். பொதுவாக சார், கஷ்டப்பட்டோம் அப்படின்னா வெற்றி கிடைக்கும்னு சொல்லுவாங்க. கஷ்டத்தை தாண்டி அடிப்பட்டோம் அப்படின்னா மாபெரும் வெற்றி கிடைக்கும்னு சொல்லுவாங்க. நிச்சயமாக பிச்சைக்காரன் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையும், பார்ட் 2ன்றதில் நம்பிக்கை இருக்கு எனக்கு. நிறைய துயரங்கள் தாண்டி வந்திருக்கு சார் இல்லையா? ஒரு டைரக்டர் பிரச்சனையாக இருக்கலாம், நீங்கள் அப்புறம் அந்த வீல்டிங்கை நீங்கள் எடுக்கலாமா, நடுவில் நடந்த ஒரு ஆக்சிடெண்ட்டாக இருக்கலாம், பெரிய விஷயம் சார். அதை தாண்டி வரதெல்லாம் அதை பற்றி சொல்லுங்களேன். ஏன்னா ஹீரோயின் 2 பேருக்குமே அடி, உங்களுக்கு நோஸ் ஃப்ராக்சர், அவங்களுக்கு நோஸ் ஃப்ராக்சர். ஸோ அந்த காலகட்டத்தை திரும்பி பார்க்கும்போது எப்படி இருக்குது சார் அந்த ஃபீல்? எனக்கு என்னமோ தெரியல, எனக்கு அடிபட்டு மறுநாள் ஐசியூலேருந்து எந்திரிச்சேன் இல்லையா, எனக்கு ஆறுதல் சொல்கிறதுக்காக வரிசையாக நிற்கிறாங்க. அப்போ தான் கண் முழிக்கிறேன், முழிச்சு பார்த்தா எல்லாம் நிற்கிறாங்க. என்னடா பயந்து நிற்கிறாங்க இல்லை அப்படின்னு பார்த்தேன். கவலைப்படாதீங்க அப்படின்னு அவங்க சொல்ல வராங்க. அதுக்கு முன்னாடி எனக்கு புரிஞ்சு போச்சு, ஏதோ ஆயிருக்கு, படுத்திருக்கேன் பெட்டில், எவ்வளோ சீரியஸ்ன்னு தெரியாது. இது என்ன இருக்குது, ஆக்சிடென்ட் தானே, அவங்க பார்த்துக்கலாம், கையிலனா கூட நான் பொழைச்சிப்பேன், நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க போங்கன்ற மாதிரி எல்லாத்துக்கும் அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் நான். ஆக்சுவலி அந்த மூமெண்ட்லேருந்து இந்த செகண்ட் வரைக்கும் மென்டலி முன்னாடியை விட 2 மடங்கு எனர்ஜியோடு இருக்கிறேன். சூப்பர் பாசிட்டிவாக இருக்கிறேன். ஏன்னு தெரியல, ஆக்சுவலி ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறேன். ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி சார், நீங்கள் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி பாம்னே சொல்லலாம். அது எப்படி சார் வருது? ஏன்னா இல்லை இப்போது நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், நடுவில் வந்து நிறையா படங்கள் நீங்கள் ஹீரோவாக நடிக்கிறீங்க, சில படம் ஓடும், சில படம் ஓடாது. விஜய் ஆண்டனி படம் அப்படின்னா மக்கள் ஓடி வராங்க. ஸோ அந்த பாசிட்டிவிட்டி எப்படி எங்கேருந்து கிடைக்குது? பாசிட்டிவிட்டி அப்படின்றது தெரியல, நிறைய இதுக்கு மேலே அடிபடுறதுக்கு ஒன்றும் இல்லை எனக்கு வாழ்க்கையில். எல்லாத்தையும் பார்த்துட்டேன்றதுனால எல்லாமே யோசிச்சு பாருங்களேன். நான் எங்கே இருந்தேன், கரெக்ட், நான் யார் தெரியுமா உங்களுக்கு? நான் ரொம்ப சின்ன வயசில் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு சின்ன ஹவுசிங் போர்டு குவார்ட்டர்ஸில் வளர்ந்து, பாதுகாப்பு இல்லை. இப்போ அப்பா வந்து 7 வயசில் இருந்துட்டு ஒரு மாதிரி செக்யூரிட்டி இல்லாமல் இருக்கும். அம்மா சின்ன வயசு, என் தங்கச்சி, இந்த மூமெண்ட்லேருந்து வந்துட்டு எங்கே தூக்கி வச்சுருக்கீங்க எல்லோரும்? இப்போ நீங்கள் வந்து யாரோ ஒருத்தர், நான் யாரோ ஒருத்தன், என் மேலே எவ்வளோ ஒரு மரியாதையை அனுபவம் வச்சுருக்கிறீங்க, எவ்வளோ பெரிய சொத்து இதெல்லாம் இல்லைங்களா? நாளைக்கு திடீர்னு காசு இல்லாமல் ரோட்டில் நடந்து போகிறேன், பெட்ரோல் போடுறேன், காசு இல்லை, யாரோ சார் நீங்களா? எவ்வளோ கிரெடிட் கார்டை கூட எவ்வளோ பெரிய ஒர்த்தான விஷயம் என்ன சுற்றி நடக்குது, எவ்வளோ பெரிய பிளெஸிங்ஸ் இதெல்லாம். தமிழ்நாடு ஃபுல்லாக, தமிழ்நாடு விட்டுருங்களேன், ஆந்திரா. திடீர்னு பார்த்தா நான் வந்து ஏர்போர்ட்டில் செக் பண்ணும்போது தமிழும் தெரியாது, தெலுங்கும் தெரியாது, யாரோ ஒரு நார்த் இந்தியன் இப்படி வித்தியாசம் பார்த்துட்டே இருக்காரு. பார்த்துட்டு அது இது மாஸ்க் போட்டிருக்கேன். பாஸ்போர்ட்டை பார்த்தா பாஸ்போர்ட்டில் ரொம்ப கேவலமான ஒரு ஃபோட்டோ தான் இருக்கும். அந்த கேவலமான ஃபோட்டோ பார்த்து பக்கத்தில் விஜய் ஆண்டனி பேரை பார்க்குறாரு. விஜய் ஆண்டனி அப்படின்றாரு, ஆக்டர் அப்படின்னு. எஸ், கேன் யூ ரிமூவ் த மாஸ்க்ன்றாரு. சார் அப்படி ஹிந்தியில், எனக்கு ஹிந்தியும் தெரியாது, புரியுது. நானே டவுட்டாக கேட்குறேன், சார் உங்களுக்கு எனக்கு தெரியுமா? ஐ ஹவ் சீன் யர் மூவிஸ். ஹிந்தியில் அவருக்கு தெரிஞ்சு இங்கிலீஷில் அவர் பேசுகிறார், நமக்கு தெரிஞ்சு இங்கிலீஷில் நம்ம பேசுகிறோம். ஆக்சுவலாக யாரோ ஒருத்தர் எங்கேயோ. ஸோ ஒரு சாதாரண ஒரு ஆள் இல்லை, மியூசிக் தெரியாது, நடிக்க தெரியாது, ஒன்றுமே தெரியாது, எல்லாம் ஒரு கொஞ்சம் தெரியும். சின்சியராக ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்போது இவ்வளோ தூரம் நம்ம சுற்றி பாசிட்டிவாக நடக்கும்போது அதை பாசிட்டிவாக நான் ரியாக்ட் பண்ணலன்னா, அந்த கிராட்டிடியூட் எடுத்துக்கலன்னா அப்புறம் என்ன? சூப்பர் சார். அதே தான் நீங்கள் சொன்ன மாதிரி தான், எங்களில் ஒருத்தர் அப்படிங்கிற ஒரு ஃபீல் தான். உங்களை ஸ்க்ரீன்லேயும் பார்க்கும்போதும் சரி, உங்களை மீட்டிங்ஸில் உங்களை பார்க்கும் போதும் சரி, நீங்கள் ஹேண்டில் பண்ணுற விதம் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி நிறைய படங்கள் நடுவில் நீங்கள் ஹீரோவாகவும் பண்ணுறீங்க இல்லையா சார்? இப்போ நீங்களே டைரக்ட் பண்ணி பண்ணணும் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்கீங்களா? இல்லை தனியாக நீங்கள் படம் பண்ணும்போது ஒரு கதை எப்படி ஸ்கிரிப்டில் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்கன்னா உங்கள் படம் எல்லாமே வித்தியாசமாக இருக்குது. ஸோ அது ஒரு கதையாக இருக்கலாம், இல்லை உங்கள் கேரக்டராக இருக்கலாம். திமிர் பிடிச்சவன் வந்து இப்போ நாங்கள் காரில் வரும்போது கூட பேசிகிட்டே வந்துட்டு இருந்தோம், சான்ஸே இல்லை. ஸோ ஒவ்வொரு கதைக்கும் ஒரு டிஃப்ரென்ஷியேஷன் எப்படி பண்ணுறீங்க? நீங்கள் ஜென்ரலி படம் பார்க்குறீங்க இல்லையா, நீங்கள் போகிறீங்க ஒரு கதையை பார்த்துட்டு சூப்பர் மச்சான் நல்ல படம் பாடுற அப்படின்னு சொல்கிறீங்கல்ல, அதுக்கு என்ன ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க? ஒன்றுமே இல்லை. அந்த கதையை அப்படி கேட்குறோம், பார்க்குறீங்க, பார்த்தோன்னா சூப்பர், அவ்வளோதான். நான் அதுக்கு மேலே யோசிக்கிறதே இல்லை. நான் என்ன பண்ணுறேன், ஒரு டேரக்டர்கிட்ட வந்து ஒன்லைன் சொல்லுன்னு கேட்க மாட்டேன். நான் படம் பார்க்கணுங்க, அது மாதிரி ஃபுல்லாக டீட்டெயிலாக சொல்லுங்கன்றேன். கேட்கும்போதே எனக்கு சூப்பராக புரிஞ்சிருது, நல்லா இருக்குன்னு டிசைட் பண்ணிடுறேன். நிறைய கதைகள் கூட கேட்குறது இல்லை. ஓகே, அது எடுத்துக்கிட்டு அந்த டிசிஷனை வந்து முடிஞ்ச வரைக்கும் அந்த படத்தை எப்படி பேக் பண்ணுறீங்க தர்றது அப்படின்ற ப்ராசஸில் திருப்பூர் பிடிச்சேன் ஃபார் எக்ஸாம்பிள், அதில் மியூசிக் பண்ணியிருக்கேன், எடிட் பண்ணியிருக்கேன். அதில் வந்து டெலிவரி பண்ணுறதுக்கான சின்சியர் எஃபர்ட் போடுறேனே தவிர்த்து கதையை ஓகே பண்ணும்போது மெனக்கிறதே இல்லை. பப்ளிக்காக உட்காந்து கேட்குறேன்,
நீங்கள் எப்போ ஒரு கிரியேட்டராக உட்காந்து கேட்குறீங்களோ அப்போ தான் தப்பெல்லாம் நடக்கும். பப்ளிக் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருந்தீங்கன்னா உங்கள் தாட் ப்ராசஸ் உங்கள் பிஹேவியர்ஸ்லாம் நார்மலாக இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் எடுக்கிற முடிவும் பப்ளிக்கான ரெஸ்பான்ஸும் ஆல்மோஸ்ட் ஒன்றா தான் இருக்கும். அதனால் எந்த மெனக்கெடுதலும் பண்ணுறதில்ல, நார்மலாக இருக்கிறேன், கதை கேட்குறேன், முடிஞ்ச வரைக்கும் சின்சியராக அதை அப்ளை பண்ணுறேன், அதை ரிலீஸ் பண்ணுறேன். பிரமாதம் சார். இப்போது என்னென்ன ப்ராஜெக்ட்ஸ் அடுத்து போயிட்டுருக்கு சார் நம்மளுக்கு? இப்போ ஆல்ரெடி நான் நடிச்சு முடிச்ச படங்களே ஒரு 3-4 படம் வந்து வெயிட்டிங்கில் இருக்குது ரிலீஸ் பண்ணுறதுக்கு. இது இல்லாமல் வந்து நான் என்னோட ப்ரொடக்ஷனில் தான் பண்ண போகிறேன் ஒரு 4-5 படங்கள் தொடர்ந்து. ஏன்னா நான் இன்னுமே இப்போ இந்த பிச்சைக்காரன் 2 பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் அண்ட் ஹிந்தியும் ரிலீஸ் ஆகுது. படம் ஓடுது, ஒரு நிமிடம் தாண்டி நான் ரிலீஸ் பண்ணி அட்டம் பண்ணுறேன். நம்ம நடிச்சோம்ல ஒரு டைமில், அதுவே பெரிய டிசிஷன், அதே பண்ணியாச்சு. டப் பண்ணி ரிலீஸ் பண்ணுறது பெரிய விஷயம் அப்படின்றதுனால நான் நிறைய சேலஞ்சஸ் எடுக்கிறேன். நானே பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனி குட் டெவில்னு ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு டிஏ நம்ம தான் பண்ணியிருக்கோம். சூப்பர். சிஜியில் வந்து 30% நம்ம தான் பண்ணியிருக்கோம் ஆக்சுவலாக. சூப்பர். அப்புறம் இந்த ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஒரு ப்ரோட்டோக்கால் இருக்குது. புதுசாக ஒரு ப்ரொடியூசர்ஸ் வந்தாங்கன்னா அவங்க வந்து இந்த இவ்வளோ பெரிய ப்ரோட்டோக்கால் ஹேண்டில் பண்ணுறது கஷ்டன்றதுனால அடுத்தடுத்து நான் ப்ரொடியூஸ் பண்ணுறேன். அதில் க்ளீனாக இருக்கேன். அதில் 2 டேரக்டர்ஸை ஓகே பண்ணி வச்சுருக்கிறேன். எந்த இப்போ இது ரீசெண்டாக நான் வந்து டைரக்ட் பண்ணுறதுல சில விஷயம் கற்றுக்கிட்டேன் இல்லையா, அதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக டாமினேட் பண்ணுறதுக்காக கைட் பண்ணுறதுக்காக இல்லை, அவங்களுக்கு கீழே அவங்களுக்கு ஒரு பேக் போனாக சப்போர்ட்டாக இருந்து ஒவ்வொரு ப்ராஜெக்டையுமே வந்து அன்காம்ப்ரமைஸ்டாக எடுத்து சம்டைம்ஸ் ஒரு படத்தை போட்டு பார்க்கும்போது நல்லா இல்லைன்னு முடிவு பண்ணிட்டோம்னா இன்னும் 10 நாள் ஷூட் பண்ணி சரி பண்ணி அப்ளை பண்ணி இந்த மாதிரி பிளாக் பஸ்டர்னு போடுற வரைக்கும் வந்தால் தான் அதை ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு முடிவோடு இருக்கிறேன் ஆக்சுவலி. ஸோ லைனப்பில் நெக்ஸ்ட் 2 இயர்ஸ்க்கு தொடர்ந்து என்னோட கம்பெனிக்கு நான் படம் பண்ணுறேன். பிரமாதம் சார். அதுவும் குறிப்பாக உங்களுடைய கம்பெனின்ற போது நிச்சயமாக உங்களோட உழைப்பு 2 மடங்கு இருக்கும். ஸோ அதில் மாற்றுக்கிறதே இல்லை. பிச்சைக்காரன் 2 பொறுத்த வரைக்கும் சார் நிறையா நான் சொன்ன மாதிரி ட்ராபேக்ஸ் தாண்டி இருந்தாலும் இன்றைக்கி பார்க்கும்போது வந்து பிச்சைக்காரன் 2 மக்கள் நல்லா ரசிக்கிறாங்க, என்ஜாய் பண்ணுறாங்கன்ற போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அதுக்கு மிகப்பெரிய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் சார். பொதுவாக ஷூட்டிங் ஸ்பாட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதில் நடந்த சுவாரஸ்யமான விஷயம் ஏதாவது சொல்லுங்கள். ஆக்சிடென்ட் விட்டுருவோம். சுவாரஸ்யம்னா நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு இல்லையா. நான் தான் ப்ரொடியூசரு, டேரக்டர், எடிட்டரு. ஆமாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜாலியாக சிலர்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது சுந்தர்சி சார் டைரக்ஷனில் ஹீரோஸ்லாம் பேசும்போது அவர் சாரோட ஷூட்டிங்ஸ் போனால் மட்டும் பயங்கர ஜாலியாக இருக்கும், சிரிச்சிட்டு இருப்போம். நாங்களாம் ஒன்றா கேரவனில் சாப்பிடுவோம். அவங்க வீட்டில் சாம்பார் கொண்டு வருவாங்க, இவங்களுக்கு மீன் குழம்பு கொண்டு வருவாங்க, இவங்க முட்டை கொண்டு வருவாங்கலாம் பேசுகிற மாதிரிலாம் நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறது இல்லை. நம்ம வந்து பெரிய ஒர்க்குன்னு பிடிக்குதோ பிடிக்கலையோ வேலைன்னு வந்துட்டா நடக்குதா, அடுத்தது பிளானில் இருக்கா அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ஒரு அந்த ஒர்க் சம்மந்தமாக தான் பிஸியாக இருப்பேன்றதுனால இந்த மாதிரி ஒரு சில ஜாலியான மூமெண்ட் எதுவுமே எனக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடந்தது இல்லை பெருசாக. அதர் ப்ராஜெக்டில் நடக்கும் மேபி இன்னொரு ப்ராஜெக்டில் மோஸ்ட்லி நான் வந்து ஒர்க்காகவே இருந்திருக்கிறேன். நான் இன்னொரு ப்ராஜெக்டில் வெறும் ஆக்டராக இருந்தால் மட்டும் கூட வேற ஒரு ப்ராஜெக்ட் எடிட்டிங் பண்ணிட்டு இருப்பேன், மியூசிக் பண்ணிட்டு இருப்பேன்றதுனால ஒரு மாதிரி லைஃப் அப்படியே போயிடுச்சு. மறக்காத மூமெண்ட்டுன்னு சொன்னால் ஆக்சிடென்ட்டை சொல்லலாம். அதுதான் சொன்னேன், அது வேணாம், அதை மறந்துடுவோம். அதுதான் நடந்துச்சு. மற்றபடி ஸ்பெஷலாக எதுவும் சொல்கிற மாதிரி இல்லை. ஓகே ஓகே. ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஆஃபீஸ் போகிறீங்க இல்லையா, இன்னைக்கு எப்படி ஃபீல் பண்ணி 365 நாள் டேயில் எந்த டேயில் நீங்கள் ஸ்பெஷலாக இருந்தீங்க கேட்டால் சொல்ல முடியாது. அதே மாதிரி எனக்கு ஆஃபீஸ் வேலை மாதிரி தான் பிச்சைக்காரன். ஹீரோயின் பற்றி சொல்லுங்கள் சார், அவங்க எப்படி பண்ணியிருக்காங்க, அவங்களோட கேரக்டர் பற்றி சொல்லுங்கள். காவியா தாப்பர் ரொம்ப நல்ல பொண்ணு. இன்ஃபேக்ட் நான் பண்ண மிஸ்டேக்னால அவங்களுக்கு கொஞ்சம் தலையில் அடிபட்டுருச்சு. ஓகே. ஹீரோயினுக்கு அழகு தானே ரொம்ப முக்கியம், அதை தானே பார்ப்பாங்க. சாரி காவியா, என்னால் போச்சு நம்ம அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், யூஆர் சேஃப் நோ சார். இப்போவும் பார்த்தீங்கன்னா நான் ஜாலியாக கெத்தாக அலைஞ்சிட்டு இருக்கிறேன். நேற்றும் சரி 3 தடவை ஆக்சிடென்ட் பற்றி பேசும்போது என்னை பற்றி பேசும்போது அந்த பொண்ணு அழுது, என்னப்பா நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி ஆச்சரியமாக இருக்குது எனக்கு. ரொம்ப நல்ல பொண்ணு, நல்ல அழகான பொண்ணு. ஆக்சுவலி மிக்ஸ் ஆஃப் கேட் வின்ஸ்லெட் அண்ட் கஜோல் சேர்ந்த மாதிரி இருப்பாங்க. சூப்பர். நல்ல ஒரு பொண்ணு, நல்லா ஃப்யூச்சரில் வருவாங்கன்னு நினைக்கிறேன் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு அப்புறமா. மற்றபடி எல்லா ஆக்டர்ஸும் சரி இந்த ப்ராஜெக்ட்டில் வந்து நிறைய எல்லாருக்குமே இம்பார்ட்டன்ட் ரோல் தான். மன்சூர்அலிகான் சார், ராதாரவி சார், விஜய் சார், தேவிகள், ஜான் விஜய், யோகி எல்லாருமே இருக்காங்க இந்த ப்ராஜெக்ட்டில். அவங்கவுங்க ரோலை கரெக்டாக அவங்க பண்ணியிருக்காங்க. பிரமாதம் சார். உங்கள் கதாபாத்திரம் பற்றி சொல்லுங்கள் சார், எப்படி இருக்கும் இது? நாங்கள் பார்த்த இல்லை அதே பாய் நெக்ஸ்ட் டோர், ஓ நம்ம பயப்பா பாப்பா வழக்கம் போல் உம்முன்னு வருவேன், உம்முன்னு போவேன். ஏன்னா எடுத்தோடனே பிரச்சனை எனக்கு. எல்லா படத்துலையும் என்னை சேர்ந்து நானே எழுதியிருக்கேன், கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணலான்னு பார்த்தா அது பண்ணல. ஏன்னா ஒரு ஃபஸ்ட்டு ஓப்பனிங் கொஞ்சம் நேரத்துக்கு ரொமான்டிக் சீக்வன்ஸ் சாங் வச்சுருந்தேன். அதில் காதல் காட்சிகள்லாம் கொஞ்சம் பயங்கரமாக இன்னும் நெருக்கமாக பண்ணியிருந்தேன் தவிர்த்து. அதுக்கப்புறம் என் ப்ராப்ளம் ஆரம்பிச்சிச்சு ப்ராஜெக்டில். ஹீரோ ஃபேஸ் பண்ணுறான் இஷ்யூஸ் அப்படின்றதால மோஸ்ட்லி சீரியஸாகவே போயிடுச்சு. கிளைமேக்ஸ் வரைக்கும் பிரேக் பண்ணி வேறு மாதிரி ஒரு படம் பண்ணோம். முழுக்க ஒரு கெட்டவனாக ஒரு படம் பண்ண ஆசைப்பட்றேன். வில்லன் மாதிரி ஒரு வில்லன் மாதிரி. பிரமாதம் சார். பொதுவாகவே விஜய் ஆண்டனி சாருடைய ட்ரேட்மார்க் அப்படின்னாலே புது வார்த்தைகள் தான். ஸோ இந்த படத்துலையுமே வந்து பிக்கிலி. ஸோ அந்த மாதிரியான வார்த்தைகள் வரும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதை பற்றிலாம் சொல்லுங்கள். வழக்கமாக வந்து வைக்கிற வார்த்தைகளுக்கு மீனிங் பற்றி யோசிக்க மாட்டேன். நீங்கள் என்ன வேணா யோசிச்சுட்டு போங்க அப்படின்னு விட்டுருவேன் ஆக்சுவலாக. ஆனால் இந்த படத்தில் வந்து பிக்லின்ற வார்த்தைக்கு நான் மீனிங் கொடுத்துருக்கேன். ஆக்சுவலி நிறைய பேருக்கு பணம் இருக்கவன் கஷ்டப்பட்டு உழைச்சான், பணக்காரன் ஆகிட்டான், சந்தோஷமாக இருக்கான், எதிர்த்து போட்டு பிரச்சனை கிடையாது. ஆனால்
அவன் ஏழை ஒருத்தனை சாதாரணமாக நினைக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். நீ பணம் வச்சிருக்கிறதுனால ஒருத்தன் அடிமை உனக்கு, அவன் என்ன வேணா நீ சொல்கிறத அவன் செய்யணும். சரி, நீ 8 hours அவனுக்கு வேலை கொடுக்குற, அந்த வேலைக்கு சம்பளம் கொடுக்குற, அதோடு நிறுத்திக்கும். அவன் அதுக்கு மேலே நீ அட்வான்டேஜ் இருக்கக்கூடாது, அவன் கீழே நீ மேலே நினைக்கக்கூடாது. அப்படி நினைக்கிறவன், இன்னொருத்தங்களை வந்து பணத்தால் வாங்க முடியும்னு நினைக்கிறவன், அதை சில நிறைய பேர் இருக்காங்க, நானும் பார்த்துருக்குறேன். ஆக்சுவலாக பெரிய இவன் நினைப்பேன் உனக்கு ஆக்சுவலாக காசு வச்சிருக்கான்னு. புரியுது. இவன் உழைச்சிருப்பானான்னு தெரியும், அப்பா சம்பாதிச்சிருப்பான், தாத்தா சம்பாதிச்சிருப்பான், பூர்வீக சொத்தாக இருக்கும், இவனே கூட உழைச்சிட்டு போட்டோமே. நிச்சயமா. அதனால அதோட பெனிஃபிட்ஸ் நீ அனுபவிக்கிற, அதோட போயிரு. நீ இன்னொருத்தரை வந்து ஈஸியாக எடுத்துக்காத. புரியுது. ஏழைங்களும் பயப்படுறாங்க. பணம் இஸ் வெரி பவர்ஃபுல். கத்தி மாதிரி, துப்பாக்கி மாதிரி, அதோட பலமானது பணம் ஆக்சுவலி. அது இன்னொருத்தன் கையில் இருக்கும்போது அதுக்கு அடி பண்ணிடுறாங்க எல்லாருமே. இவன் அடி பண்ணிடுறான், பணியை வைக்கிறான் அப்படின்ற மாதிரி. மணி இஸ் வெரி இன்ஜுரியஸ் டு த வேர்ல்டு. புரியுது. முன்னாடி வந்து பணம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி ஏழைங்க இவ்வளோ அதிகமாக இல்லை. இப்போது அவன் உழைச்சான், அட்லீஸ்ட் பயில்வான மாதிரி உடம்பு வச்சுக்கிட்டான், 10 அடியால் வச்சுக்கிட்டான், வேலை செஞ்சான், ஊரில் உள்ள கொஞ்சம் ஏக்கரை வாங்கி போட்டான், மிரட்டினான், போனான், வந்தான். இப்போ வந்து ஜமீன்தார் ஓரளவுக்கு வாழ்ந்துட்டான், அவன் எழுதிட்டான். இப்போ வந்து பணம் கண்டுபிடிச்ச பிறகு அவன் போகாத இடத்துலலாம் அவனுக்கு ப்ராப்பர்ட்டி இருக்குது, அது மல்டிப்ளை ஆகுது. புரியுது. ஐயா நான் இன்னொரு ப்ராப்பர்ட்டி வாங்கிட்டேன் ஐயா அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் பண்ணுறான். வாங்கிட்டியா, இந்த ஊரில் வாங்கியிருக்கேன், அமெரிக்காவில் வாங்கியிருக்கியா, ஓகே நல்லா ஃபியூச்சரில் 10 வருஷம் கழிச்சு ஏறுமா வேலை, ஏறும் ஐயா, பயங்கரமாக வரையும் அப்படின்னு அவன் மல்டிப்ளை ஆகிட்டே இருக்கான், வேலை செய்ய மாட்டேங்கிறான். திமிரில் என்ன பண்ணுறான், இவன் ஹாபியாகவே இன்னொருத்தனை குடும்பப்படுத்துறது ஹாபியாக போயிரு, இன்னொருத்தனை இறக்கி பார்க்குறது. எத்தனை பேர் நமக்கு நீ குனியறான். புரியுது. சொல்கிறது உங்களுக்கு புரியுதான்னு தெரியல. புரியுது. ஏழைங்களை அடிமைப்படுத்த நினைக்கிறவன், பணத்திமிரில் ஆடுறவன், இவனுக்கெல்லாம் பேர் வைக்கல தமிழில். பிக்கிலி. பணக்காரன், ஏழை, கஞ்ச, செலவாளிலாம் இருக்க தவிர்த்து பணத்தை மிஸ்யூஸ் பண்ணுறவன், அவன் பேர் வந்து பிக்கிலி. சூப்பர் சார். அதுக்கு எதிரான ஆன்டி பிக்கிலின்னு சொல்லிட்டு. ஆன்டி பிக்கிலி. ஸோ அதே மாதிரி சார், நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், நீங்கள் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் சார். நீங்கள் சொன்ன மாதிரி தான், ரொம்ப டவுன்லேருந்து வந்திருக்கீங்க, எனக்கு இவ்வளோ வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க, நான் பாசிட்டிவாக இன்றைக்கி வந்து நான் வெளிப்படுத்துகிறேன் அப்படிங்கிறதுல மாற்றுக்கருத்தே இல்லை. இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஆஸ் எ இன்ஸ்பிரேஷன் நீங்கள் என்ன சொல்ல ஆசைப்பட்றீங்க சார்? தப்பாக நிற்கக்கூடாது. நீங்கள் யார் சொல் பேச்சுன்னு கேட்காதீங்க, யார் சொல்கிறது கேட்க படிக்காதீங்க. குறிப்பாக அறிவு வளர்த்துக்குங்க. படிப்புக்கும் அறிவுக்கும் சம்மந்தம் இல்லை. நிறைய பேரண்ட்ஸ் வந்து பசங்க யூடியூப் பார்த்துட்டு இருக்கும்போது பிடிங்கிடுறாங்க, பிடிக்கிட்டு படி அப்படின்னு சொல்லிட்டு புக்கை கொடுத்துட்றாங்க. புக்கில் என்ன இருக்குன்னு பார்த்தா ஒரு 300 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பழைய கதை ஒன்று இருக்கும். அதில் கணேஷ்கர் எப்போ ஆண்டார், ஆமாம், காந்தி எப்போ சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரு, அப்புறம் மவுண்ட் பேட்டன் கிளைவா, ராபர்ட் கிளைவா, மவுண்ட் பேட்டன் பிரபு, கட்டபொம்மன் என்ன அவசரம் பேசினார், பழைய கதைகள் இருக்கும், அதை படின்னுவாங்க. அப்புறம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக், எழுதப்படி கற்று தரலாம், அது பிரச்சனை கிடையாது. ஹேண்ட் ரைட்டிங் இப்போலாம் எழுதுறதே இல்லை யாருமே, எல்லாம் மொபைல் டைப் படிச்சுட்டு இருக்கிறோம். ஒரு ஓல்டு ஃபார்மேட்டில் இருக்கிறாங்க. அப்புறம் கடவுளை பற்றி நிறைய போதிக்கிறாங்க. ஆக்சுவலி ஒரு இந்த கடவுள், இந்த கடவுள், இந்த கடவுள், இந்த கடவுள்கிட்ட போனால் இது கிடைக்கும், அப்புறம் இந்த ரிலீஜன், அந்த ரிலீஜன் வேறு, இந்த ரிலீஜன் வேறு, அந்த ஜாதி, நீ இந்த ஜாதின்னு சொல்லிட்டு ரொம்ப மக்கள் வந்து பசங்களை ஃப்ரீயாக விட்டு அது நல்லா வந்துடும். யார் பேச்சையும் கேட்காதீங்க, நீ அமைதியாக விடுங்க, ஃப்ரீயாக திங்க் பண்ணி பாருங்கள், நீ நல்லவனா கெட்டவனா உனக்கு தெரியும். ஆக்சுவலாக நிறைய மைண்டை ஓப்பனாக வச்சுக்கோங்க, திங்க் பண்ணுங்கள். நிறைய ஸ்கூலில் வந்து சயின்ஸுக்கு பாடம் இருக்குது, மேக்ஸுக்கு பாடம் இருக்குது, அறிவியலுக்கு பாடம் இருக்குது, யோசிக்கிறதுக்கு பாடமே இல்லை. அவன் யோசிக்க விட மாட்டேங்கிறாங்க. மோஸ்ட்லி 21 வயசு வரைக்கும் அவனை புத்தக புழுவாக்கி திங்க் பண்ணுற ஸ்டேஜில் வந்து அவனை அப்படியே அமுக்கி வச்சுட்டு திடீர்னு வெளியே விட்டவொன்னே அவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. என்ன பண்ணுறான், 21 வயசில் வெளியே வரான், ஏதோ ஒரு கமிட்மெண்ட் வந்துடுது, அம்மா அப்பா நீ தாண்டா வேலை பார்த்து கொடுப்பதை காப்பாற்றணுன்றாங்க, அவன் வேலை பார்க்கணும் இல்லைன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், அவனுக்கு அறிவு இல்லை. படிப்புலாம் இருக்குது, கணேஷ்கர் எப்படி ஆண்டாடலாம் அவனுக்கு தெரியும், இப்படி சர்வே பண்ணுறதுக்கு என்னன்னு தெரியாது இல்லை. அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஒரு பிக்கிலிக்கு வேலை செஞ்சிடறான். பிடிச்சிங்க பாருங்க பாயிண்ட். ஓகே. அதனால் இளைஞர்கள் நான் என்ன சொல்ல வரேன்னா, யோசிங்க. அம்மா அப்பா கொஞ்சம் யோசிக்க விட, அவனை டியூஷன் போய் ஸ்கூலில் தான் நீங்கள் படிக்க வைக்கிறீங்க, அவனை வீட்டுக்கும் போய் டியூஷனா புரியுது, ஃப்ரீயாக விடுங்க. யூடியூப் பார்க்குறான், நெட்டில் பார்க்குறான், பார்க்கட்டும், ஏதாவது தப்பான படங்கள் வருதா தெரிஞ்சுக்கிட்டோம். அவனுக்கு தேவையானது சப்போஸ் அதில் பார்த்து அவனுக்கு பிடிச்சிருக்குன்னா அது பார்க்கட்டுமேன்றான். ஆக்சுவலி ஸோ அவனை எதுலையும் தடுக்காதீங்க, எக்ஸ்போஸ் பண்ண விடுங்க, நிறைய விஷயங்கள் அவனே கற்றுப்பான். தள்ளிடாமல் இருந்தீங்கன்னா அவன் ஆட்டோமேட்டிக்காக லைஃப்பில் முன்னேறிடுவான்றது என்னோட கருத்து. ஒரு இயக்குனர், அப்புறமா வசனகர்த்தா, ரைட்டர், எடிட்டர், மியூசிக் டைரக்டர் அப்படின்னு ஒரு முழுசாக ஒரு பேக்கேஜாக ஒர்க் பண்ணும்போது அதில் இருக்கக்கூடிய பாசிட்டிவ், அதில் இருக்கிற நல்ல விஷயங்கள் சொல்லுங்கள் சார். ஏன்னா ஒரு டேரக்டராக வந்து நான் வந்து வதவதன் படம் எடுத்துருவேன் அப்படிங்கிறத தாண்டி எடிட்டிங் பண்ணும்போது பிரச்சனை வரும். ஆனால் அவர் எடிட்டராக தான் பிரச்சனை இல்லையா அப்படிங்கிற ஒரு ஃபீல் வரும் இல்லையா? பாசிட்டிவ்ன்றது கொஞ்சம் நான் வந்து ஃப்யூச்சர் நிறைய பண்ணுற ஐடியா இல்லை. எடிட் பண்ணும் எனக்கு ஆக்சுவலாக பேஷன்லாம் கிடையாது. இப்போதைக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எனக்கு வந்துடுச்சு, அதை ஒழுங்காக டெலிவரி பண்ணணும். சின்சியாரிட்டி எனக்கு அதிகமாக இருக்குது, அதனால தான் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கிறேன். இன்ஃபேக்ட் பிச்சைக்காரன் பார்ட் 1 பார்த்தீங்கன்னா நான் தான் டிடிஎஸ் வரைக்கும் இன்ஜினியரிங் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து எனக்கு ரொம்ப ரஹமத்துல்லான்னு ஒரு இன்ஜினியர் பார்த்தேன், நல்லா பண்ணுறாரு.
என்னை வேல்யூ பண்ணுறாரு, நான் கொடுக்குற வேலையை கரெக்டாக பண்ணுறாருன்றதுனால அந்த ஒர்க் அப்படியே மறந்துட்டேன். ரஹ்மான் இருக்கார், அவர் பார்த்துப்பாரு. அது மாதிரி எடிட்டிங்க்கு வந்து என் ப்ராஜெக்ட்டை வேல்யூ பண்ணக்கூடிய ஒருத்தர் கிடைச்சாருன்னு சொன்னால் அதையும் விட்டுருவேன். மியூசிக் வந்து நான் ஒருத்தர் நான் மியூசிக் பண்ணி பேர் வாங்கணும் ஆசைலாம் கிடையாது. இப்போது வேறு வழி இல்லை, என் படத்துக்கு நான் தான் பண்ணுன்றதுக்காக பண்ணுறேன் தவிர்த்து முடிஞ்ச வரைக்கும் நிறைய பேர்ட்டு அந்த ஒர்க்கை கொடுக்கணும், அவங்க பண்ணணும், அவங்க பண்ணுறதை நான் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன். அப்படியே என்னோடய வேலையை குறைச்சிக்கிட்டு முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் இது வரைக்கும் ஓடியாச்சு லைஃப்பில். சாதாரணமாக இருப்போம், கொஞ்சம் வேலை செய்யாமல் இருப்போம், குடும்பத்துக்கு கூட ஸ்பெண்ட் பண்ணுவோம் டைம்லாம் நினைக்கிறேன். அதுக்கான ஆட்களை தேடிட்டு இருக்கிறேன். இன்னும் மோர் நிறைய உள்ளே வரும்போது நான் சொல்லிடுறேன். தேடிட்டு இருக்காராம், கட்டுப்பட்டு அப்ளிகேஷனை போட்டு வைங்க அப்படிங்கிறத சொல்லிடுறேங்க சார். அண்ட் இப்போது பிச்சைக்காரன் 2 ரேடியோவில் கேட்குறவங்களும் சரி, நம்ம வீடியோவில் பார்க்குறவங்களும் சரி, இந்த படம் பார்க்கணும் அப்படின்றதுக்காக நீங்கள் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க மக்களுக்கு? ஒரு படத்தில் என்னெல்லாம் வேணும் உங்களுக்கு, அது எல்லாமே பிச்சைக்காரனில் இருக்குது. சூப்பர். இது ஆக்சுவலி என்னோடய ஃபஸ்ட் படம் தான். இது 2வது படம் வந்து இன்னுமே சிறப்பாகவே இருக்கும். இது ஒரு படம் ஹிட் ஆகிறதுக்கு தகுதியான அத்தனை விஷயங்களும் இதுக்குள்ளே இருக்குது. கண்டிப்பாக பிச்சைக்காரன் பார்ட் 1 பார்த்துட்டு அதை மாதிரி சிமிலராக இன்னொரு படம் வந்து பார்க்குறதுக்காக நீங்கள் வருவீங்க. அப்படி வரும்போது அந்த உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணுறதுக்கான விஷயங்கள் வந்து இன் அ டிஃப்ரெண்ட் ஸ்டைல் இன் அ வே அது இருக்குது பிச்சைக்காரனுக்குள்ள. பிரமாதம். அதாவது எல்லாமே சகலமுமே படத்தில் பண்ணுறவங்க அப்படிங்கிறது தமிழ் சினிமாவில் ரொம்ப கம்மியான ஆட்கள் இல்லைங்களா? யாராவது சொல்லியிருக்காங்களா? நான் சொல்கிறது வந்து டிஆர் மாதிரி சகலமும் பண்ணிட்டு அவர் வந்து கேமரா பண்ணியிருக்காரு, டான்ஸ் பண்ணுவார், ஃபைட் கொரியோகிராஃபி பண்ணியிருக்காரு, ஃபைட் மாஸ்டர் கூட அவர். நம்ம அதை ஃபியூச்சரில் பண்ண போகிறோம். அது நான் வந்து விட போகிறேன். ஓகே, ஆள்லாம் பண்ணிட்டு இருக்கேன். புரியுது. நான் வந்து இன்னுமே அதை விட போகிறேன். தெரியல, நாளைக்கு வந்து நான் ரொம்ப பயங்கரமான பேஷன் அது பண்ணிக்கிட்டே இருக்கணும் சாகுற வரைக்கும். நான் வந்து சாகும்போதே ஷூட்டிங் ஸ்பாட்டில் சாகணுன்ற மாதிரிலாம் நான் விடுங்கடா கொஞ்சம் ஜாலியாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஆள் தான். ஸோ அவ்வளோ பேஷன்லாம் இல்லை. இப்போ எனக்கு வேலை இது, அதை பண்ணுறேன், அவ்வளோதான். ஸோ கம்பேரிசனில் வந்து டிஆர் சார் கம்பேர் பண்ணுறதெல்லாம் அந்தளவுக்கு நான் நினைக்கல. நிறைய எடுத்து போட்டு பண்ணணும், சாதனை பண்ணணும், கின்னஸ் ரெக்கார்டில் இன்னும் 4 டிபார்ட்மெண்ட் பண்ணணும், அதெல்லாம் இல்லவே இல்லை. என்ன வருதோ பண்ணிட்டு போயிடலாம். இப்போ எனக்கு வேறு வேலை இல்லை. இப்போ கீழே ஒரு குப்பை கிடக்குது, பொறுக்க ஆள் இல்லை, நான் தான் பொறுக்கி ஆகணும். புரியுது. அதனால அப்படி தான் அந்த டிபார்ட்மெண்ட்டில் வேலையை நான் பார்க்குறேன் தவிர்த்து நான் அந்த குப்பையை பொறுக்கணும் அப்படின்னு ஆசையே கிடையாது. பிரமாதம் சார். நான் தான் உங்கள்கிட்ட ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், நான் டே 1 நான் உங்களை பார்த்தப்பையும் சரி இன்றைக்கும் சரி, ஸோ அந்த லெவலில் அவ்வளோ விஷயமும் பண்ணிவிட்டு எல்லாருக்கும் ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் கொடுத்துட்ருக்கிறதுக்கு மிக்க நன்றி. தேங்க்யூ. எங்களுடைய ஆடியன்ஸ் சார்பாக மிகப்பெரிய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் அண்ட் உங்களுடைய ஃபியூச்சர் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே மிகப்பெரிய வெற்றியடை எங்களோட வாழ்த்துக்கள். மிக்க நன்றி சார். தேங்க்யூ.